ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பாசக்கார பெண்ணி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10th சோசியல் யூனிட்ல 10th சோசியலில் ஃபர்ஸ்ட் யூனிட் பார்க்க போகிறோம். ஓகேவா? அதோட டாபிக் என்ன அப்படின்னா முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். ஓகேவா? இதுதான் அந்த யூனிட்டோட டாபிக். அதில் வந்து நம்ம என்னென்ன டாபிக் இருக்குன்னு பார்த்துருவோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் முதலாளித்துவ நாடுகளின் சந்தைக்கான போட்டி. ஓகேவா? முதலாளித்துவ நாடுகளின் சந்தைக்கான போட்டி, அதாவது அந்த காலத்துல எண்ணெய் வளம் தான் அந்த இதுல வந்து அந்த 19th செஞ்சுரியில வந்து அதுல வந்து மார்க்கெட்ல பெரிய பிரைஸா இருந்துச்சு, பெரிய ப்ராடக்டா பார்க்கப்பட்டுச்சு. அந்த காலத்துல வந்து தங்கம் வெள்ளி அதை விட எண்ணெய்க்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சு. சரிங்களா? ஸோ அந்த நேரத்துல வந்து இங்கிலாந்து வந்து ஹை பொசிஷன்ல இருந்துச்சு. அதோட எண்ணெய் வளம் வந்து அதிகமா மேலோங்கி இருந்துச்சு. உலக நாடுகளோட கண்ணோட்டத்துல இங்கிலாந்து வந்து மேலோங்கி இருந்துச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் வல்லரசுகளுக்கு இடையேயான மோதல்கள். அந்த காலத்துல, அதாவது 2020ல வந்து இந்தியா வல்லரசு ஆகும் அப்படின்னு அப்துல் கலாம் கனவு கண்டார். சரிங்களா? ஆனா அந்த காலத்துல 19th செஞ்சுரியில இங்கிலாந்து, அமெரிக்கா, ஜெர்மனி இந்த மூணு நாடுமே வல்லரசுகளாவே இருந்திருக்கு. அதுகளுக்கு இடையில, அதாவது இந்த மூணு நாட்டுக்கு இடையில அப்பப்ப சின்ன சின்ன போர் மாதிரி நடக்கும். ஏன் அப்படின்னா இங்க கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். சரிங்களா? அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் என்னென்ன ரீசனுக்காக ஆரம்பிச்சிச்சு, ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் எதுக்காக ஆரம்பிச்சிச்சு, எப்படி ஆரம்பிச்சிச்சு, அதோட போக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத நான் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்னு தனியா ஒரு வீடியோவை நான் உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். சரிங்களா? கம்மிங் டேஸ்ல நான் உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். சரிங்களா? அதுக்கடுத்து பதுங்கு குழிப்போர். அதாவது பதுங்கு குழிப்போர் இது என்ன அப்படின்னா ஆதி காலத்துல வந்து குதிரையில, யானையில அந்த மாதிரி நம்மளோட ஹிஸ்டரி படிச்சிருப்போம். ஆனா 19th செஞ்சுரியில இந்த வேர்ல்டு வார் எப்படி நடந்துச்சு அப்படின்னா தரைவழியில தான். ஆனா பதுங்கு குழியா அங்கங்க குழி வெட்டி அந்த மாதிரிதான் நடந்துச்சு. அதாவது எப்படி சொல்ல, ஒவ்வொரு குழிக்கும் ஒரு இன்டர் கனெக்ஷன் இருக்கும். ஓகேவா? இங்க இருந்து ஒரு 30 குழி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த 30 முதல் குழியில உள்ளவங்களுக்கும் 30வது குழியில உள்ளவங்களுக்கும் கனெக்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஓகேவா? அந்த 30 குழிகளுக்குமே இன்டர் கனெக்ஷன் எப்படி அப்படின்னா ஃபுட் சப்ளை ஆகும், ஆயுதம் சப்ளை ஆகும், கடிதம் சப்ளை ஆகும். ஒரு இன்டர் மெசேஜ் போகணும் அப்படின்னாலும் இங்க இருந்து எல்லாருக்குமே கரெக்டா த்ரூ சேனல் மாதிரி அது வந்து சப்ளை ஆகிக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு ஷிஃப்ட் மாதிரி ஒரு 12 மணி நேரம் ஒரு சோல்ஜர் வந்து இருக்காரு, அடுத்த சோல்ஜர் வரணும் அப்படின்னா தரை வழியில நடந்தெல்லாம் வர முடியாது, அந்த பதுங்கு குழி வழியாவே தான் போகணும். சப்போஸ் தலைவலியெல்லாம் வந்தா சுட்டு போட்டு போயிடுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த பதுங்கு குழி போருன்றது கொஞ்சம் ஈஸியா இருந்திருக்கு அவங்களுக்கு வந்து. ஓகேவா? நெக்ஸ்ட் கடல்வழி போர்கள் அப்படின்னு இருக்கு. கடல்வழி போர்ல வந்து 1916ல வந்து வடகடல்ல போர் ஆரம்பிச்சிருக்கு. அதாவது இங்கிலாந்து தான் அந்த ஷிப்பிங்ல வந்து டாப்ல இருந்திருக்கு. சரிங்களா? ஓகேவா? அப்போ இங்கிலாந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு போர் நடந்து அது இங்கிலாந்து தான் ஜெயிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஜெர்மனி வந்து என்னால அதால தாங்கிக்க முடியல, அது எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு திரும்ப இவங்களுக்கு வந்து அந்த வக்ரமா இருந்து ஜெர்மனி வந்து திரும்பியும் போர் தொடுத்திருக்கு, கடல் வழியாவே போர் தொடுத்திருக்கு. அப்படி போர் தொடுக்கையில தன்னோட நேச நாடுகள் கப்பல் மீதும் அது வந்து ஒரு என்ன பண்றோம்னே தெரியாம தன்னோட நேச நாடு கப்பல்லையும் டேமேஜ் பண்ணிருக்கு. ஓகேவா? அந்த இதுல எதேர்ச்சியா யுஎஸ்ஏயோட ஒரு கப்பலையும் அது வந்து டேமேஜ் பண்ணிட்டு, சரிங்களா, அதோட நீர்மூழ்கி கப்பலை வந்து டேமேஜ் பண்ணிருக்கு. அதுல வந்து ஒரு 1500 பீப்புள் வந்து அமெரிக்கன்ஸ் செத்துட்டாங்க. ஸோ அமெரிக்கா இதுவரைக்கும் நியூட்ரலா இருந்த அமெரிக்கா இதுக்கு மேலேயும் நம்ம பொறுத்து இருந்தது போதும், இனிமே பொங்கி எழ வேண்டிய நேரம் அப்படின்ற மாதிரி நியூட்ரலா இருந்த அமெரிக்காவும் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல குதிச்சிருச்சு. ஸோ அகெயின்ஸ்டா ஜெர்மனிக்கு அகெயின்ஸ்டா அமெரிக்கா ஃபுல் ஃபோர்ஸோட வந்ததுனால ஜெர்மனியால தாக்கு பிடிக்க முடியல. ஸோ போர் நிறுத்தம் செகண்ட் அடுத்த பாயிண்டா போர் நிறுத்தம் வந்து 1918. ஓகேவா? நவம்பர் 11 அன்னையோட போர் வந்து நிறுத்தப்பட்டுச்சு. ஜெர்மனி வந்து எல்லா நாடுகள்கிட்டையும் சரண்டர் ஆச்சு. அதோட கிங் வந்து யாரு? செகண்ட் கெய்ர் வில்லியம். ஓகேவா? அவர் வந்து ரிசைன் பண்ணிட்டார். ஓகே, இனிமே என்னால இந்த நாட்டை ஆள முடியாது, நான் சரியானவன் அல்ல அப்படின்னு அவர் வந்து அந்த பொசிஷனை வந்து விட்டு கொடுத்துட்டார். சரிங்களா? அதுக்கடுத்து இமீடியட்டா பாரிஸ்ல வந்து அமைதி மாநாடு
அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணாங்க. ஓகேவா? அதுல வந்து ஒரு உடன்படிக்கை, ஒரு 10 தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டது. அந்த 10மே ஜெர்மனிக்கு அகெயின்ஸ்டாவே வந்துச்சு. என்ன அப்படின்னா, ஜெர்மனியால இத்தனை நாடுகள் நாங்க வந்து இவ்வளவு நஷ்டப்பட்டுட்டோம், எங்களுக்கு நீங்க நஷ்ட ஈடு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்களையே ஒரு கட்டுக்குள்ள கொண்டு வரணுன்ற மாதிரியும், எப்படி அவங்களோட சோல்ஜர்ஸ் வந்து 1,00,000 பேர் தான் இருக்கணும், அதுக்கு மேல நீங்க சோல்ஜர்ஸ் அந்த படையை வந்து நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது, உங்களுக்கு 1,00,000 வீரர்கள் மட்டுமே தான் உங்க ஆர்மியில இருக்கணும் அப்படின்னு ரூல்ஸ். அப்புறம் ஆஸ்திரியாவுக்கு வந்து ஜெர்மனி சப்போர்ட் பண்ணதுனால ஆஸ்திரியாவுக்கும் உங்களுக்கும் இனிமே எந்த ஒரு வாணிப தொடர்பு, எந்த ஒரு தொடர்பும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு 10 தீர்மானங்களை கொண்டு வந்துச்சு அந்த மாநாட்டில். பிளஸ் ஜெர்மனிக்கு வந்து ரொம்ப கெடுபிடியாகவும் போட்டாங்க அந்த தீர்மானங்களை. அதுக்கு வேற வழியே இல்லாம அந்த மாநாட்டில் ஜெர்மனியும் கலந்துக்கிட வேண்டியதாயிருச்சு. அதுக்கடுத்து இமீடியட்டா ரஷ்ய புரட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சிச்சு. என்ன அப்படின்னா, ஆஃப்டர் த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார், ஓகேவா, ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச உடனே ரஷ்யாலையும் இது வந்து ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. மக்களுக்கு வந்து சாப்பாடே இல்லை, அந்த அளவுக்கு பொசிஷன் வந்து போயிருச்சு. ஸோ அந்த கண்டிஷன்லயும் சார் மன்னன், ஓகேவா, அவர் வந்து பதவி விலகிட்டார். ஓகே, இதுக்கு மேல என்னால ரஷ்யாவை கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னால எப்படி லீட் பண்ணன்னு தெரியல அப்படின்னு பொறுப்பை வந்து கொடுத்துட்டார். யார்கிட்ட? புஷ்வாக்கர்ன்றவர்கிட்ட கொடுத்துட்டார். அவரும் ஓகே அப்படின்ற மாதிரி அவருக்கு என்ன அப்படின்னா, ஒரு ஆர்மி மேனா இருந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன், தெரியல என்னன்னு. வாண்ட்ஸ் டு கண்டினியூ த வேர்ல்டு வார், ஓகேவா. அவர் என்ன ஆசைப்பட்டாரு அப்படின்னா, இல்ல இந்த போரை வந்து நம்ம திரும்பியும் கண்டினியூ பண்ணணும், இதை முடிக்க கூடாது, ரஷ்யன்ஸ் வந்து டாப்பர் அப்படின்னு காட்டணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா மக்களால முடியல, அவங்கள்ட்ட மூச்சு திணற அளவுக்கு முடியல. அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, பீப்புள் டசன்ட் லைக் டு கண்டினியூ த வார், ஓகேவா. ஸோ அவங்க வந்து விருப்பம் இல்லாம இருந்த சிச்சுவேஷன்ல லெனின் வந்து கம்யூனிசம் வந்து பரப்பிக்கிட்டு இருந்தார், ஓகேவா. அந்த சிச்சுவேஷன்ல ஓகே எல்லாருமே லெனினோட பேச்சை வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. ஸோ லெனினே தனியா ஒரு புரட்சி பண்ணி லெனின் வந்து ரஷ்யாவை லீட் பண்ண மாதிரி ஒரு ஹிஸ்டரி இருக்கு, சரிங்களா. அதுக்கடுத்து ஃபைனலா பன்னாட்டு சங்கம்ன்றது வந்து ஒரு இது நிறுவப்பட்டது. எல்லா நாடுகளும் இதுல வந்து ஆர்கனைஸ் பண்ணி இருக்கணும் அப்படின்னு. ஆனா இந்த பன்னாட்டு சங்கத்துல வந்து யுஎஸ்ஏயும் இங்கிலாந்தோட ஆலோசனையும் தான் மேலோங்கி இருந்துச்சு, சரிங்களா. ஏன்னா அவங்க தான் அந்த காலத்துல வல்லரசா இருந்ததுனால அவங்களுக்கு தேவையான மாதிரியே அந்த இதோட கோட்லாம் ஃபில்ஃபில் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த இதுல பன்னாட்டு சங்கத்துல வந்து ஒரு 2 குறிக்கோள் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, உலகில் அமைதி எப்போதுமே நிலவணும், சமூக பொருளாதார நடவடிக்கை மேம்படணும், எல்லா நாட்டிலையும் மேம்படணும் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் ஒரு சில நேரங்கள்ல வந்து கட்டுப்பாடு மீறிடுச்சு. அந்த பன்னாட்டு சங்கம் வந்து ஒரு சில கண்ட்ரிஸுக்கு வந்து கட்டுப்பாடுகளை வந்து மீறிக்கிட்டே இருந்துச்சு. அதனால பிளஸ் அதுக்குன்னு ஒரு ஆர்மி பொசிஷன் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது, ஓகேவா. இங்க ஏதாவது பிரச்சனைன்னா அந்த பன்னாட்டு சங்கம் திரும்ப எல்லா நாடுகள்ல இருந்தும் முக்கியமான நபர்கள் வந்து கூடி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இப்படி ஒரு சிச்சுவேஷன்ல ஒவ்வொரு நாட்டுக்கும் சப்போர்ட் பண்ணியும் இருக்கணும், அதே நேரத்துல தப்பையும் தட்டி கேட்கணுன்ற மாதிரி வரையில எல்லா நாடுகளும் இதுக்கு வந்து ஒத்துக்கல. ஸோ ஓகேவா, அதுக்காக ஒரு சில ரீசன்ஸ், ஒரு 3 சிச்சுவேஷன்ல வந்து கரெக்டா அதோட ஒர்க்கை வந்து அந்த பன்னாட்டு சங்கம் பண்ணிச்சு. அடுத்தடுத்து ஒரு கண்டினியூஸா 4-5 தடவை மிஸ்டேக் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால ஒரு சில சிச்சுவேஷன்ல வந்து அந்த நாடுகள் வந்து இந்த பன்னாட்டு சங்கத்தோட ஓகே உங்களுக்கு நான் செட் ஆக மாட்டேன் அப்படின்னு அதுல இருந்து ரிலீவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்படி ஆகும்போது அதோட தோல்விகள் வந்து அதிகமாகிட்டே இருந்த உடனே 1998 அந்த சம்திங்